வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எஸ்ஆர்டிவிஸ் தமிழ் சேனல். நான் எஸ்ஆர்டிவிஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபருக்கான ஒரு பில்டு. ஸோ இந்த பில்டு வந்து பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய் பட்ஜெட்டில் நம்ம வந்து பில்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த பில்டில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா CPU நம்ம பில்ட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து ஒரு மானிட்டர் ஒன்று வாங்கியிருக்கும். ஸோ அந்த மானிட்டர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து லாஜிடெக்லேருந்து ஒரு கீபோர்டு இருக்குது, UPS ஒன்று இருக்குது, அது கீழே வச்சிருக்கேன் காட்டுறேன். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வாங்கியிருக்கோம். நம்ம ஒரு ஃபுல் சிஸ்டம் வந்து அரேஞ்ச் பண்ணுறதுக்காக நம்ம வந்து வாங்கியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து என்னென்ன காம்பனன்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம், அப்புறம் வந்து என்னென்ன நம்ம வாங்கியிருக்கோம், அப்புறம் நீங்கள் எது வாங்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் டைம் லேப்ஸ் பார்ப்போம். டைம் லேப்ஸ் பார்த்துட்டு இது பற்றி அதாவது எனக்கு பிடிச்ச விஷயங்கள் எது நீங்கள் வாங்கலாம் நல்லா இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு மாதிரி இதுக்கு அடுத்த வீடியோ பார்த்திங்கன்னா இதோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்து வரும். ஸோ அதுவும் மறக்காமல் பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளோட மதர் போர்டு. ஸோ மதர் போர்டு பார்த்திங்கன்னா ஆஸ்ட்ராக்கோட B450 ஸ்டீல் லெஜண்ட் மதர் போர்டை வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். இந்த மதர் போர்டு சூஸ் பண்ண முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு பிடிச்சிருந்துச்சு. அதுவும் இல்லாமல் எனக்கும் பிடிச்ச மதர் போர்டு தான். பிகாஸ் கம்மி ப்ரைஸில் ஒரு நல்ல ஒரு வேல்யூவான ஒரு விஷயம் அப்படின்னா இந்த மதர் போர்டு நீங்கள் வந்து தாராளமாக போகலாம். அது 100% நான் சொல்கிறேன். பிகாஸ் நான் ஆல்ரெடி இந்த மதர் போர்டு யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸில் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. MSI அந்த மாதிரி மதர் போர்டை கம்பேர் பண்ணும்போது இது நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் ப்ராசஸர் அப்படின்னு பார்க்கும்போது Ryzen 5 3500 as usual 6 core 6 thread ப்ராசஸர். ஸோ 3.6 GHz பேஸ் கிளாக் ஸ்பீட்லையும் 4.1 GHz பூஸ்ட் கிளாக் ஸ்பீட்லையும் ரன் ஆகுது. கிராஃபிக் கார்டு அப்படின்னு பார்க்கும்போது கலர்ஃபுல் வந்து GTX 1650 நம்ம வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கலர்ஃபுல்ல ஏன் சூஸ் பண்ணீங்க அப்படின்னு கேட்காதீங்க. பிகாஸ் வந்து அது கம்மி ப்ரைஸ். அது மட்டும் இல்லாமல் கம்மி ப்ரைஸ்னால அது நல்லா இருக்காதா அப்படின்னு கேட்காதீங்க. அது சூப்பராக இருக்கும் கிராஃபிக் கார்டு. பிகாஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக எமர்ஜ் ஆகிற கிராஃபிக் கார்டு. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா MSI மதர் போர்டு நல்லா இல்லை, இதுக்கு போங்க நான் சொன்னது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வளர்ந்துட்டு இருக்கு. அதனால் அவங்க நல்லா தந்துட்டு இருக்காங்க. MSI வளர்ந்த கம்பெனி, அதனால் அவங்க வந்து நல்லா தரல. அதே மாதிரி தான் இந்த கான்செப்டும். ஸோ இது வந்து கம்மியாக இருந்ததுனால அதோட பர்ஃபார்மன்ஸ் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. பிகாஸ் அவங்க வந்து வளர்ந்துட்டு இருக்கிற கம்பெனி ஆப்வியஸாக கம்மியாக வச்சா தான் வாங்குவாங்க. அதனால தான் அப்படி. அதே மாதிரி ரேம் அப்படின்னு பார்க்கும்போது கார்ஷோட 3000 MHz ரேம் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ இது ஒரு 8GB கிட். அதுக்கப்புறம் பவர் சப்ளை அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து கூலர் மாஸ்டர்லேருந்து 550 வாட் பவர் சப்ளை போயிருக்கும். ஸோ இதுவும் 80+ ஒயிட் ரேட்டட் பவர் சப்ளை தான். இந்த பவர் சப்ளைக்கு ஏன் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபுல்லாக பிளாக் கேபிள்ஸ் வரும். ஸோ அதை வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாமே எப்படி இருக்குது அப்படிங்கிறதுனால போகணும். கூலர் மாஸ்டர் ஆகட்டும் இல்லை கார்ஷர் ஆகட்டும் ரெண்டுமே ஒரு தரமான கம்பெனி தான். நீங்கள் ரெண்டுத்தில் எது வேணாலும் சூஸ் பண்ணலாம். எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லை இது சூஸ் பண்ணுறதுல. ஸோ அடுத்ததாக நம்மளோட ஸ்டோரேஜ் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம 240GB SSD மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். பிகாஸ் பார்த்தீங்கன்னா 1TB SSD அவர்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதை வந்து நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால் நம்ம வந்து இது மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம் இந்த பில்லில். கேபினெட் அப்படின்னு பார்க்கும்போது கூலர் மாஸ்டர்லேருந்து K501L அப்படிங்கிற ஒரு கேபினெட் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கேபினெட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேன்ஸோட வராது, பட் நிறைய குவாலிட்டியோட வரும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி கேபினெட்லாம் வந்து ரொம்ப பாப்புலரான ஒரு கேபினெட். கூலர் மாஸ்டர் ரொம்ப நாளாக வந்து மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு அற்புதமான கேபினெட். கொஞ்ச நேரத்தில் கேபினெட் நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். நெக்ஸ்ட் வந்து மானிட்டர் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து AOCலேருந்து ஒரு மானிட்டர் போயிருக்கும். 24 inch மானிட்டர், இது ஃபுல் HD மானிட்டர். அது மட்டும் இல்லாமல் ஆன்டி ப்ளீடிங் மானிட்டர். ஸோ வந்து ஏதாவது பேக்லெட் அதாவது டேமேஜ் எதுவும் வாய்ப்புக்கு இல்லை. ஃபியூச்சர்லையும் நீங்கள் வந்து எந்த ஒரு பார்த்தீங்கன்னா ஃப்ரேம்ஸ் ஓரத்துலலாம் பார்த்து கலர் ப்ளீடிங் இருக்கும், லைட் ப்ளீடிங் இருக்கும், அதெல்லாம் இருக்காது இந்த மானிட்டரில். பிகாஸ் இவங்களும் வந்து வளர்ந்துட்டு வர கம்பெனி. அதனால் நம்மளுக்கு வந்து கம்மி ப்ரைஸில் வந்து நல்ல மானிட்டர்ஸ்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இதுவும் ஒரு நல்ல ஆப்ஷன் தான் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஜிடெக்கோட ஒரு கீபோர்டு. ஸோ லாஜிடெக்கோட கீபோர்டு. இந்த கீபோர்டோட இது வந்து மாடல் நம்பர் வந்து K120. ஸோ நல்ல ஒரு கீபோர்ட். லாஜிடெக் கம்பெனி பற்றி உங்களுக்கு தெரியும், ஆப்வியஸாக சொல்ல வேணாம். UPS பார்த்தீங்கன்னா நியூமெரிக்லேருந்து ஒரு UPS நம்ம வந்து வாங்கியிருக்கோம். ஸோ ஒரு பேசிக்கான UPS தான் இந்த சிஸ்டமுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி. ஸோ இவ்வளோ தான் நம்ம வந்து பில்ட். ஸோ இப்போ வந்து எல்லாத்தையும் அன்பாக்ஸ் பண்ணி அப்புறம் வந்து எப்படி அசம்பிள் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருவோம். உள்ள பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஜிப் டைஸ், அப்புறம் வந்து சில ஸ்க்ரூஸ். இஸ் இட் வாட் ஐ திங்க். சூப்பர் காய்ஸ். இது வரைக்கும் நான் வந்து ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தேன். எல்லா கேபினெட்டில் கொடுப்பாங்கன்ட்டு. பட் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து ரியலி ஹாப்பி வித் திஸ் கேபினெட். பிகாஸ் ஃபஸ்ட் அன்பாக்சிங் எக்ஸ்பீரியன்ஸே வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொன்னோம். கூலர் மாஸ்டர் K510L. இதில் பார்த்தீங்கன்னா என்ன எக்ஸ்ட்ரா அப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் ஆஃப் வந்து இன்ஸ்டால் பண்ணுறது நான் வந்து நிறைய வீடியோவில் சொல்லியிருக்க மாட்டேன் உங்களுக்கு. பட் வந்து ஸ்டாண்ட் ஆஃப் இன்ஸ்டால் பண்ணுறது வந்து ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயம். ஸ்டாண்ட் ஆஃப் அப்படிங்கிறது வந்து மதர் போர்டை வந்து கேபினெட்டில் நிற்கிறதுக்காக இந்த இடத்துலலாம் இன்ஸ்டால் பண்ணுவோம். ஸோ அதை இன்ஸ்டால் பண்ணும்போது கையெல்லாம் வலிக்கும். அப்படியே இந்த எட்ஜஸ்லாம் ரொம்ப வலிக்கும். கையை நம்ம கட்டிங் பிளேயர் வச்சு திருப்புற மாதிரி இருக்கும். சிலது ஒழுங்காக ஃபிட் ஆகாது. பட் இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அதுக்குன்னு தனியாக அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து
லைக் இது எப்படி தெரியுமா, நான் ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு கேஸில் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம். ஸோ இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதுதான் அது. ஸோ இதை வந்து அந்த ஸ்டாண்ட் ஆஃப் மேலே வச்சு ஸ்க்ரூ பட்டி டைட் பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதனால தான் நம்ம வந்து கூலர் மாஸ்டராக, கார்ஷேர் அந்த மாதிரி கம்பெனிலாம் வந்து என்ன தான் ப்ரைஸ் அதிகமாக இருந்தாலும் கம்மியான ஃபீச்சர்ஸ் கொடுத்தாலும் அவங்களோட சர்வீஸ் குவாலிட்டி எல்லாமே வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு முக்கியமான எக்ஸாம்பிள். ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் நம்மளுக்கு வந்து ஆஸ் யூஷுவல் ஒன்று வந்து USB 2.0 3.0 பவர் பட்டன், அதை சுற்றி LED இருக்குது. ரீசெட் ஸ்விட்ச் கொடுக்கல நம்மளுக்கு. 2 இது இருக்குது, மைக்குக்கும் ஹெட்செட்டுக்கும் நம்மளுக்கு இருக்குது. ஸோ பின்னாடியும் பெருசாக ஒன்றும் நம்மளுக்கு கிடையாது. ஸோ பின்னாடியும் இப்படி தான் இருக்குது நம்மளுக்கு. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது ஒரு நல்ல கேபினட். பட் இங்கே வந்து PSU மறைக்கிறதுக்கான ஒரு இது இல்லை நம்மளுக்கு, லைக் ஒரு கம்பார்ட்மெண்ட் மாதிரி இல்லை. ஸோ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கேபிள்ஸ் தெரியும். பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கேபிள் மேனேஜ்மெண்ட் பண்ண நல்லா இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன் நான். பின்னாடி ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம் நம்ம. ஷீல்டும் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லாமல் ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி உள்ளே வச்சு நம்மளுக்கு இங்கே தெரியும். உங்களுக்கே பார்த்தீங்கன்னா ஸ்பாஞ்ச் மாதிரி உள்ளே வச்சுருக்காங்க. அதனால் என்னால் காட்ட முடியல. மற்ற ஐஓ ஷீல்டுக்கும் இதுக்கும் டெஃபினட்டாக டிஃப்ரென்ஸ் இருக்குது. பிகாஸ் அவ்வளோ ஒரு நல்ல குவாலிட்டியாக ஒன்று நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இருக்கிற இந்த கோல்டன் பின் இருக்கு இல்லையா, இந்த கோல்டன் பின்னோட உங்கள் மதர் போர்டோட டாப் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து அலைன் ஆகணும். ஸோ அதுலேயும் வந்து அவங்க பின் மாதிரி ஒரு சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. ஸோ சும்மா நீங்கள் வச்சிங்க அப்படின்னாவே போதும். ஸோ வச்சுட்டு ஒரு ப்ரெஷர் கொடுத்து நீங்கள் வந்து மூடிடலாம். ஸோ ரொம்பவே ஒரு சிம்பிளான ப்ராசஸ் நம்மளுக்கு. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த கேபிள்ஸ் மாட்டுறதுல ஒரு நிறைய கன்ஃபியூஷன் இருந்துச்சு. ஸோ இந்த பெரிய கேபிள் இருக்கு இல்லையா 24 பின், ஸோ இந்த கேபிள் வந்து பார்த்திங்கன்னா மதர் போர்டுக்காக, மறந்துடாதீங்க, பெரிய கேபிள் வந்து மதர் போர்டுக்கு பவர் கொடுக்கறதுக்காக இந்த கேபிள். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிபியூக்கு நம்ம வந்து பவர் கொடுக்குறோம். ஸோ சிபியூக்கு பவர் கொடுக்க எந்த கேபிள் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த கேபிள். ஸோ அதாவது பார்த்திங்கன்னா 8 பின் இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இதுலேயே வந்து இங்கே சிபியூன்னு மென்ஷன் பண்ணியிருக்கும், எல்லாத்துலேயுமே மென்ஷன் பண்ணியிருக்கும். கார்ஷேர், கூலர் மாஸ்டர், மற்ற கம்பெனி பற்றி தரேன் நம்மளுக்கு, இதில் இடத்துலையும் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கேபிள் வந்து சிபியூக்காக, இது வந்து டாப் லெஃப்ட்டில் வந்து போகும். இந்த மதர் போர்டு வந்து பார்த்திங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு இருக்கும். ஸோ அதில் போகும். அதே மாதிரி உங்களோட ஹார்ட் டிஸ்க் இருக்கு இல்லையா, ஹார்ட் டிஸ்க்கு கனெக்ட் பண்ண பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சேட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மெலிசாக இருக்கும், இருக்கிறதுலே மெலிசான பின் வந்து ஹார்ட் டிஸ்க்கு. எந்த சைடு கரெக்டாக ஃபிட் ஆகும்னு பார்த்து ஃபிட் பண்ணுங்கள். ஹார்ட் டிஸ்க், SSD எல்லாத்துக்குமே இது தான். நம்ம M.2 யூஸ் பண்ணுறதுனால இது யூஸ் பண்ண போகிறதில்ல. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா மோலாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி வந்து சில இதில் ஃபேன்லாம் வந்து பவர் கொடுக்கறதுக்காக இந்த கேபிள் வந்து இருக்கும். ஸோ மோலாக்ஸ் கேபிள், இது வந்து ஃபேனுக்காக, ஃபேன் பவர் கொடுக்கறதுக்காக. அதுக்கப்புறம் PCIeன்னு போட்டிருக்கும் நம்மளுக்கு.
அதோ இதில் வந்து போட்டிருக்கு பாருங்கள், இங்கே PCIe அப்படின்னு போட்டிருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிராஃபிக் கார்டுக்கு, எல்லா கிராஃபிக் கார்டுக்கும் பவர் தேவையில்லை, பட் கொஞ்சம் நல்ல கிராஃபிக் கார்டு, பவர்ஃபுல்லான கிராஃபிக் கார்டுக்கு பவர் தேவை. நம்ம இப்போ கொடுக்க போகிறதுக்கு பவர் தேவை. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா PCIன்னு இருக்கும். இதுவும் வந்து ஒரு 8 பின் கனெக்டர். ஸோ இதை வந்து மாற்றி கனெக்ட் பண்ணிடக்கூடாது, அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 இருக்கும் இந்த மாதிரி. ஸோ இது வந்து நம்மளோட கிராஃபிக் கார்டுக்கு. அதே மாதிரி பெரிய பின் இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மதர் போர்டுக்காக. அப்புறம் வந்து ஒரே ஒரு 8 பின் இருக்கும், அது வந்து நம்மளோட CPUக்காக. ஸோ எல்லாத்தையும் வந்து பத்திரமா ஞாபகம் வச்சுக்கோங்க. வந்து நம்மளோட CPUக்கான ஒரு இடம். ஸோ CPU பவர் கொடுக்குறது இந்த இடத்துல தான் எப்பயுமே இருக்கும். ஸோ நீங்கள் இந்த கேபிளை சொருகணும் அப்படின்னா இந்த இடத்துல தான் ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், திருப்பி சொருக வேண்டியதான். ஸோ அவ்வளோதான். நல்லா கரெக்டாக இருக்கா, ஃபிட்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. அழுத்தி விட்டு மீதி எக்ஸஸ் கேபிளை பின்னாடி எடுத்து வச்சிடலாம் நம்ம. ஸோ இதுக்கு அடுத்தது நம்மளுக்கு எந்த கேபிளும் இப்போதைக்கு நம்மளுக்கு தேவையில்லை. ஸோ வந்து இந்த சாட்டா கேபிள் அதெல்லாம் வந்து நம்ம பின்னாடி வைக்க போகிறோம். PCI கேபிள் மட்டும் நம்மளுக்கு வேணும். ஸோ இதை வந்து பின் வழியாக எடுத்து முன் வழியாக விட்டுக்கலாம். இதுதான் பார்த்திங்கன்னா நம்மளோட கேபினெட்டுக்கான ஒரு ஒயர்ஸ். ஸோ இதில் என்னென்ன ஒயர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். இந்த பெரிய பின் எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா இந்த பெரிய பின் இருக்கும். ஸோ இது வந்து USB 3.0க்கு. ஸோ இந்த சின்ன பின் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஆடியோக்கு, அதாவது கலர் கலராக இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கேயே வந்து போட்டிருப்பாங்க நம்மளுக்கு HD ஆடியோ அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரி ஆடியோ மாதிரியே இருக்கிற சிமிலர் பின் பார்த்திங்கன்னா USB 2.0க்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பவர் LED அதெல்லாம் இருக்கும். ரீசெட் சுவிட்ச் இருந்தால் ரீசெட்டும் இருக்கும். ஸோ அது நம்மளுக்கு வந்து ரீசெட் சுவிட்ச் இல்லை, பவர் சுவிட்சும் பவர் LED மட்டும் தான் இருக்குது. ஸோ ரொம்பவே ஒரு சிம்பிளான ஒரு இது தான். ஸோ இதை எங்கே கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். நம்ம பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து முடிச்சிட்டோம். ஃபைனலாக வந்து எல்லாம் பண்ணி முடிச்சு ரெடியாக இருக்குது இப்போ ஆன் பண்ணுறதுக்கு. இன்னும் நம்ம ஆன் பண்ணி பார்க்கல. ஸோ ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள்லாம் பேசிடலாம் அப்படிங்கிறத வந்து நான் முடிவு பண்ணியிருந்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேபினெட் வந்து ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு. அவங்க கொடுக்க வேண்டியது எல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க நம்மளுக்கு. பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் ஆஃபோட லைக் ஸ்க்ரூ, அது ஸ்டாண்ட் ஆஃப் வந்து இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு ஸ்க்ரூ அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. எனக்கு என்ன பிடிக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ஒரு லைக் கவர் மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நீட்டாக இருந்திருக்கும். பட் அவங்க வந்து அதை கொடுக்கல நம்மளுக்கு. அது ஒரு குறையாக இருந்துச்சு. பட் முன்னாடி பார்த்தீங்கன்னா கேபிள் மேனேஜ்மெண்ட் பண்ண எல்லாத்துக்குமே இடம் கொடுத்துருந்தாங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸ்மூத்தான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு கேபிள் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கிற இது லைக் ஃபேன் பார்த்திங்கன்னா ARGB ஃபேன். ஸோ அதை வந்து நம்ம சாஃப்ட்வேர் மூலமாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதுவும் ஒரு நல்ல விஷயமா இருந்துச்சு நம்மளுக்கு. அதே மாதிரி டிசைனும் நல்லா இருக்குது. கேபினெட் கொஞ்சம் ரொம்ப பெருசு, நிறைய எம்டி ஸ்பேசஸ் இருக்குது இந்த சைடு. பட் ஸ்டில் நம்ம வந்து பார்க்க நல்லா இருந்துச்சு இந்த கேபினெட். அதனால் நம்ம வந்து இந்த கேபினெட் சூஸ் பண்ணோம். ஸோ இப்போது இந்த மொத்த பில்டுலேயும் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன காம்போனன்ட்ஸ் வாங்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, லைக் ஆஸ்ராக் மதர் போர்டு ஆப்வியஸ்லி அது வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஒரு மதர் போர்டு, அது வாங்கலாம் நம்ம. அதே மாதிரி கிராஃபிக் கார்டும் வந்து அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற ஒரு நல்ல ஒரு கிராஃபிக் கார்டு, அதுவும் எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இப்போ வந்து இந்த மதர் போர்டு வந்து முக்கியமாக ஏன் வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறேன்னா, பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதுக்கு முன்னாடி பில்டில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து B450 டமாஹாக் மேக்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ அந்த மதர் போர்டில் பார்த்திங்கன்னா
3 பின் ஏஆர்ஜிபி நம்மளுக்கு வந்து கிடையாது, அதில் வந்து சப்போர்ட்டே கிடையாது. பட் நிறையா வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேசஸில் வந்து பார்த்திங்கன்னா 3 பின் ஏஆர்ஜிபி நம்மளுக்கு வந்து இருக்கும். அதாவது உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா ஆன்டெக்கில் அதில் வந்து டீப் கூலில் அந்த மாதிரி கேஸ் வாங்கும்போது நம்மளுக்கு வந்து 3 பின் ஏஆர்ஜிபி இருக்கும். பட் அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த போர்ட்டே கிடையாது மதர் போர்டில். பேசிக்காக எல்லா மதர் போர்ட்லையும் கொடுப்பாங்க. இந்த மதர் போர்டில் கீழே நம்மளுக்கு இருந்துச்சு, நான் பார்த்தேன், அதை செக் பண்ணிட்டேன், அது இருந்துச்சு. பட் அந்த மதர் போர்டில் அது இல்லை. அதுவும் இல்லாமல் இந்த மதர் போர்டில் ஆர்ஜிபி லைட் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. எனக்கு அதனால தான் இந்த மதர் போர்டு பிடிச்சது. எம்எஸ்ஐலாம் போனோம்னா ஹை எண்டு போனால் தான் நம்மளுக்கு வந்து அந்த ஃபீச்சர்ஸ்லாம் வந்து கொடுப்பாங்க. இதில் வந்து லோ எண்ட்லேயே நம்மளுக்கு வந்து எல்லா ஃபீச்சர்ஸும் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காது. எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்சமான ஒரு விஷயமா இருந்துச்சு இந்த மதர் போர்டை பொறுத்த வரைக்கும். அதனால தான் ஆஸ்ட்ராக்கோட மதர் போர்டுக்கு நம்ம எப்பயுமே போகிறது. சார் முன்னாடி பில்டையும் பார்த்துருப்பீங்க, நீங்கள் யூஸ் பண்ணியிருப்போம். அதே மாதிரி பவர் சப்ளையும் பார்க்கும்போது நம்ம வந்து கூலர் மாஸ்டர்லேருந்து தான் போயிருக்கும். ஸோ இதுவும் வந்து வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக வாங்கலாம். ஆப்வியஸாக ஒன் ஆஃப் த பெஸ்ட் பவர் சப்ளை தான் இது, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ ஓகே, ஓவராலாக பில்டு நம்ம வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நம்ம ஆன் பண்ணிவிடுவோம். ஆன் பண்ணிவிட்டு என்ன மாதிரி ஒரு லுக் இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். ஸோ ஆப்வியஸாக பின்னாடி பட்டன் ஆன் பண்ணியிருக்க மாட்டோம் நம்ம. பின்னாடி இருக்கிற பட்டன் ஆன் பண்ண உடனே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மதர் போர்டில் லைட்டு எரிய ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்கனாவே தெரியும் உங்களுக்கு. ஸோ மதர் போர்டில் லைட் எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ திஸ் இண்டிகேட்ஸ் தட் எவ்ரி திங் இஸ் ஒர்க்கிங். ஸோ இப்போ ஆன் பண்ணிடுவோம். எஸ், ஆன் பண்ணிட்டோம். நம்மளுக்கு வந்து எல்லாமே ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்னாலும் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருந்துச்சு. ஆர்ஜிபி லைட்டும் இங்கே வந்து எரியுது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, நம்மளுக்கு காட்ட முடியல. பட் ஃபேன் செம்ம ஸ்பீடாக சுற்றுது, நல்லாவே ஸ்பீடு டிஃப்ரென்ஸ் தெரியுது நம்மளுக்கு ஃபேன் சுற்றுது. ஸோ எல்லாமே ஒர்க் ஆகுது. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து டிஸ்பிளே வருதா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துருவோம். ஸோ சிபியூ சுற்றுது, ஜிபியூ சுற்றுது, எல்லாமே ஒர்க் ஆகுது. மதர் போர்ட்லேயும் எந்த ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா ஆஸ்ராக் நம்மளுக்கு வந்துருச்சு. ஸோ டேரெக்டாக வந்து பூட்டபிள் பென்ட்ரைவ் நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து பூட் ஆகணும், இல்லை வந்து பயோஸ்குள்ளே போகணும் நம்மளுக்கு. ஸோ இப்போ பின்னாடி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து விண்டோஸ் வந்து பூட் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த நேரத்தில் நம்ம வந்து வீடியோ வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். ஸோ வந்து இந்த பில்லில் வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி பிடிச்ச விஷயம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த கேபினெட்டில் இருக்கிற ஃபேன் வந்து பிடிச்சிருந்துச்சி. மதர் போர்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கேபிள் மேனேஜ்மெண்ட் பண்ண ஈஸியாக இருந்துச்சு. பட் பிடிக்காத விஷயம் இந்த கேபினெட்டில் இது இல்லை நம்மளுக்கு, லைக் கவர் மாதிரி இங்கே ஒன்று இல்லை. ஸோ அது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து பிடிக்காத விஷயமா இருந்துச்சு. அதே மாதிரி இந்த ஓவரால் பில்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. ஆனால் ஆர்ஜிபி இல்லாதனால அவ்வளோவா வந்து உங்களுக்கு வந்து பார்க்கும்போது தெரியாது, ரொம்ப இதாக இருக்காது. ஃப்யூச்சரில் பார்த்திங்கன்னா நிறையா அப்கிரேடபிலிட்டி இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ரேம் ஸ்லாட்ஸ் வந்து 4 இருக்குது நம்மளுக்கு. ஸோ வந்து நீங்கள் ஃப்யூச்சரில் வந்து 32 GB வரைக்கும் மெமரி போடலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கீழேயும் வந்து நம்மளுக்கு வந்து PCI இது இருக்குது. ஸோ அது மூலமாக நீங்கள் வந்து நெட்வொர்க் கார்டு இல்லை வந்து லைக் அந்த ஸ்டீம் கேப்சர், எல்காட்டோ, SD Pro அந்த மாதிரி கார்ட்ஸ் போடலாம், சவுண்ட் கார்டு போடலாம். ஸோ இது மூலமாக வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா அப்கிரேடபிலிட்டி கிடைக்கும். அதே மாதிரி M.2க்கும் நம்மளுக்கு வந்து போட்டிருக்கு. ஸோ NVMe M.2 வாங்கணும்னா நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி மதர் போர்டில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு போர்ட்டில் தான் வந்து சேட்டா வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் போர்ட்டில் தான் சப்போர்ட் பண்ணியிருக்கு. ஸோ நம்ம கீழே வந்து போட்டிருக்கோம். ஸோ அந்த ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஃப்யூச்சர்லேயும் நம்மளுக்கு வந்து RGB LED ஸ்ட்ரிப்ஸ் வாங்கி வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கும் வந்து ஸ்லாட்ஸ் இருக்குது. ஸோ எல்லாத்துக்கும் எல்லா அப்கிரேடபிலிட்டிக்கும் நம்மளுக்கு வந்து ஸ்லாட்ஸ் இருக்குது. ஸோ ஒரு பட்ஜெட் PC பில்டு அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து ரொம்பவே ஒரு சூப்பரான ஒர்க் வந்து நம்மளுக்கு வந்து பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ வந்து வீடியோ அவ்வளோதான். வீடியோ வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி PC பில்ட் ஏதாவது வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் ரெடியாக இருந்தீங்க அப்படின்னா வந்து நம்மளுக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், இல்லை வந்து Gmail மூலமாகவும் கான்டாக்ட் பண்ணலாம். லிங்க்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டெஃபினட்டாக செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நம்ம வந்து கேட்கலாம். ரெடியாக இருந்தீங்கன்னா நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். டெஃபினட்டாக இந்த மாதிரி ஒரு PC நம்ம வந்து பண்ணிடலாம். எந்த டைமாக இருந்தாலும் நம்ம உடனே பண்ணி கொடுத்துருவோம். எங்கே தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் ஷிப் பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் தான் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து இருக்குது. ஸோ வந்து சென்னையிலே நம்ம வந்து எடுத்துகிட்டு போய் டெலிவரி பண்ணிவிடுவோம். ஸோ அதர் ஸ்டேட்டில், அதாவது அதர் டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா வந்து நம்ம வந்து கொரியர் மூலமாக சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, உங்களுக்கு சேஃபாக வந்து ரீச் ஆகிடும். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.